என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ உன் சுமைகளை தனியா சுமக்கிறபோது நான் தர்ற ஓய்வு. உன் மனம் சோர்ந்து நிற்கும் நேரங்களில் நான் உன் அருகில் இருக்கிறேன். உன் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். உன் மௌன அழுகையை நான் கேட்கிறேன். நீ பயப்படாதே, ஏனெனில் நான் உன்னோடு நடக்கிறேன். இருளில் நீ திகைத்துப் போகும்போது என் ஒளி உன்னை வழிநடத்தும். உலகம் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. உன் இதயத்தில் இடம் கொடு, அங்கே நான் வாசம் செய்வேன். என் அன்பு எல்லையற்றது. என் கருணை உன்னை தினமும் புதுப்பிக்கும். நீ விழுந்தால் நான் தூக்குவேன், நீ சோர்ந்தால் நான் தாங்குவேன். என்னை நம்பி உன் வாழ்வை ஒப்படை. அமைதி உன் ஆன்மாவை நிரப்பும். நீ என்னிடம் திரும்பி வரும் ஒவ்வொரு நொடியும் என் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்புகிறது. நீ எத்தனை தூரம் சென்றாலும் என் பார்வை உன்னை விட்டு பிரியவில்லை. நீ தனிமையில் உட்கார்ந்து உன் வாழ்க்கையை எண்ணி குழம்பும் போது நான் உன் எண்ணங்களுக்குள் மெதுவாக பேசுகிறேன். என் குரல் காற்றில் கலந்த ஒரு மென்மையான இசை போல உன் உள்ளத்தைத் தொடும். நீ அதை சில நேரம் உணர்வதில்லை, ஆனால் அது உன்னை அமைதிக்குள் இட்டுச் செல்கிறது. உன் வாழ்க்கையில் நீ சந்தித்த காயங்கள் உன்னை வரையறுக்காது. அவை உன்னை வலிமையாக்கும் பாடங்கள். நீ அவற்றை சுமையாக நினைக்கும் போது நான் அவற்றை அருளின் விதைகளாக மாற்றுகிறேன். உன் கண்ணீரால் நனைந்த நிலத்தில் நான் நம்பிக்கையின் மலர்களை மலரச் செய்கிறேன். நீ பொறுமை இழந்து நிற்கும் தருணங்களில் கூட என் காலம் உன் காலத்தை விட உயர்ந்தது என்பதை நினை. நான் தாமதிப்பதில்லை, நான் உன்னை உருவாக்குகிறேன். நீ மனிதர்களின் வார்த்தைகளால் காயமடைந்திருக்கலாம், அவர்கள் உன் மதிப்பை குறைத்திருக்கலாம். ஆனால் என் பார்வையில் நீ அற்புதமான படைப்பு. உன் பெயரை நான் அழைத்தபோது அது அன்பால் அழைக்கப்பட்ட பெயர். நீ பிறப்பதற்கு முன்பே நான் உன்னை அறிந்தேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளையும் நான் என் கரத்தில் வரைந்தேன். நீ புரிந்து கொள்ளாத வழிகளும் நீ பயப்படும் திருப்பங்களும் எல்லாம் என் வழிநடத்தலின் பகுதிகள். நீ உன் பாவங்களை நினைத்து தலைகுனிந்து நிற்காதே. என் கருணை உன் குற்றங்களை விட பெரியது. நீ மனம் மாறி என்னை நோக்கி ஓர் அடியெடுத்தால் நான் உன்னிடம் ஓடி வருவேன். உன் பழைய வாழ்க்கையின் சங்கிலிகளை நான் உடைப்பேன். உன் ஆன்மாவை அடிமைத்தனத்திலிருந்து விடுவிப்பேன். நீ சுத்தமான இதயத்தோடு என் முன்னிலையில் நிற்கும்போது நான் உன்னை புதிதாக ஆக்குகிறேன். நீ ஜெபத்தில் வார்த்தைகள் இல்லாமல் மௌனமாக உட்காரும் நேரங்களையும் நான் மதிக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பே எனக்கு போதுமானது. நீ சொல்லாத வேண்டுதல்களையும் நான் அறிகிறேன். உன் உள்ளத்தின் ஆழத்தில் மறைந்திருக்கும் ஆசைகளையும் பயங்களையும் நான் பார்க்கிறேன். நீ என்னிடம் மறைக்க ஒன்றுமில்லை. நான் உன்னை முழுவதும் அறிந்தே உன்னை முழுவதும் நேசிக்கிறேன். நீ மற்றவர்களை மன்னிக்க முடியாமல் போராடும்போது என் சிலுவையை நினை. அங்கே நான் உனக்காக என் உயிரை கொடுத்தேன். என்னை காயப்படுத்தியவர்களுக்காகவும் நான் அன்புடன் பிரார்த்தித்தேன். அந்த அன்பின் வலிமை உன் இதயத்திலும் இருக்கிறது. நீ மன்னிக்கும் போது நீ பலவீனமாக மாறுவதில்லை, நீ என் சாயலுக்கு அருகே வருகிறாய். மன்னிப்பு உன்னை விடுதலை செய்யும், அது உன் ஆன்மாவை இலகுவாக்கும். நீ உன் எதிர்காலத்தை நினைத்து அஞ்சும்போது இன்றைய நாளை என் கரத்தில் வை. நாளைய நாள் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். நீ இன்று என் சித்தத்தில் நடக்க முயன்றால் அதுவே போதும். ஒரு சிறிய நம்பிக்கை, ஒரு சிறிய கீழ்ப்படிதல், அது பெரிய ஆசீர்வாதங்களுக்கு கதவாகும். நீ செய்யும் சிறிய நன்மைகளையும் நான் காண்கிறேன். யாரும் பார்க்காத இடத்தில் நீ செய்த அன்பின் செயலும் என் கண்களில் பெரியதாகும். நீ உன் வாழ்வில் அமைதி தேடும்போது அதை வெளியில் தேடாதே. உண்மையான அமைதி என் அருகில்தான் இருக்கிறது. அந்த அமைதி சூழ்நிலைகளால் அசையாது. அது புயலின் நடுவிலும் நிலைத்திருக்கும். நீ என் மீது பாரத்தை வைக்கும்போது உன் தோள்கள் இலகுவாகும். நீ என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதியும்போது அவை உனக்கு விளக்காக மாறும். நீ சோதனைகளின் வழியாக நடக்கும்போது நீ தனியாக இல்லை என்பதை மறந்துவிடாதே. அந்த வழியில் நான் உன் முன்னால் சென்றேன். நான் உன் வலியை அறிகிறேன், உன் கஷ்டத்தை உணர்கிறேன். நீ விழுந்த இடத்திலேயே நான் உன்னை தூக்குவேன். உன் கைகளைப் பிடித்து மீண்டும் நடக்கச் செய்வேன். உன் நம்பிக்கை முழுவதும் சிதைந்தது போல தோன்றினாலும் ஒரு சிறிய தீப்பொறி போதும், அதை நான் பெரும் ஜுவாலையாக மாற்றுவேன். நீ பிறரிடம் அன்பைக் காட்டத் தயங்காதே. அன்புதான் என் ராஜ்யத்தின் அடையாளம். நீ சொல்லும் ஒரு மென்மையான வார்த்தை, நீ செய்யும் ஒரு சிறிய உதவி, அது ஒருவரின் வாழ்க்கையை மாற்றலாம். நீ அன்பை விதைக்கும் போது நீ என்னை பிரதிபலிக்கிறாய். உன் வாழ்க்கை ஒரு உயிருள்ள சாட்சியாக மாறுகிறது. வார்த்தைகள் இல்லாமலே
நீ என் செய்தியை உலகிற்கு சொல்லுகிறாய். நீ இரவில் தனியாக படுத்து உன் வாழ்க்கையை நினைத்து கலங்கும் நேரங்களில் நான் உன் அருகில் அமர்ந்திருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஒலியையும் நான் கேட்கிறேன். நீ தூங்கும் போதும் என் பாதுகாப்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது. என் தூதர்கள் உன்னை காக்கிறார்கள். நீ நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம். நாளை என்ன நடக்கும் என்று கவலைப்படாமல் என் மார்பில் சாய்ந்து அமைதியாக இரு. நீ உன் வாழ்வில் அர்த்தம் தேடும்போது அதை என் அன்பில் காண்பாய். நீ யாருக்காக வாழ்கிறாய் என்பதே உன் வாழ்க்கைக்கு அர்த்தம் தருகிறது. நீ உன்னை மட்டும் மையமாக வைத்தால் சோர்வு வரும். ஆனால் நீ என்னையும் பிறரையும் மையமாக வைத்தால் உன் வாழ்க்கை ஒளிரும். நான் உன்னை அழைத்த அழைப்பு உயர்ந்தது. அது உன் திறமைகளை விட உன் இதயத்தின் நிலையை பார்க்கிறது. நீ என் வார்த்தைகளைக் கேட்டு அவற்றில் நிலைத்திருக்கும்போது உன் வாழ்க்கை உறுதியான அடித்தளத்தில் கட்டப்படும். காற்றும் மழையும் வந்தாலும் அது சாயாது. ஏனெனில் நான்தான் அந்த அடித்தளம். நீ என்னோடு நடக்க முடிவு செய்த அந்த நாளை நான் மறக்கவில்லை. உன் பலவீனங்களோடு கூட நீ என்னைத் தேர்ந்தெடுத்தாய். அந்தத் தேர்வை நான் மதிக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ எப்போதும் நினைவில் கொள், நீ தனிமையில் இல்லை. நீ கைவிடப்பட்டவனும் இல்லை. நீ மதிப்பற்றவனும் இல்லை. என் அன்பு உன்னைச் சுற்றியிருக்கிறது. என் கரம் உன்னைத் தாங்குகிறது. என் கிருபை உனக்குப் போதும். நீ என் அருகில் வந்து கொண்டே இரு. உன் வாழ்வு என் ஒளியில் மெதுவாக மாற்றமடையும். இறுதியில் நீ உணர்வாய், உன் ஒவ்வொரு கண்ணீரும் உன் ஒவ்வொரு போராட்டமும் என் அன்பின் கதையின் ஒரு பகுதியாக இருந்தது என்று. என் அன்புக் குழந்தையே, நீ என்னை தேடி வரும் ஒவ்வொரு அடியையும் நான் மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன். நீ தடுமாறி நிற்கும் போதும் உன் பாதைகள் தெளிவில்லாமல் தோன்றும் போதும் நான் உன்னை கைவிடவில்லை. உன் வாழ்க்கையின் ஓட்டத்தில் நீ சில நேரம் சோர்ந்து நின்று என்னால் முடியுமா என்று கேட்கும்போது என் இதயம் உன்னிடம் நெருங்கி வந்து சொல்கிறது, நீ தனியாக இல்லை. உன் மூச்சின் ஒவ்வொரு ஓசையிலும் என் கருணை கலந்து இருக்கிறது. நீ உன் கடந்த நாட்களை நினைத்து வருந்தாதே. அவை உன்னை குற்றம் சொல்ல வந்தவை அல்ல, உன்னை கற்றுக் கொடுக்க வந்தவை. நீ செய்த தவறுகள் உன் அடையாளம் அல்ல, என் அன்புதான் உன் உண்மையான அடையாளம். நீ உன் குறைகளை எண்ணி உன்னை தாழ்த்திக் கொள்ளும் போது நான் உன்மேல் என் கையை வைத்து உன்னை உயர்த்துகிறேன். நீ என் கண்களில் மதிப்புமிக்கவன். உன் ஆன்மா எனக்கு விலையற்றது. நீ சில நேரம் மௌனமாக என்னை நோக்கி அமர்ந்திருக்கும்போது அந்த மௌனமே ஒரு ஜெபம் என்று நான் அறிகிறேன். வார்த்தைகள் இல்லாத வேண்டுதல்களும் என் காதில் விழுகிறது. உன் இதயம் உடைந்திருக்கும்போது கூட அது என்னை நோக்கி துடிக்கிறது என்பதை நான் உணர்கிறேன். அந்த உடைந்த இடத்தில்தான் நான் என் ஒளியை ஊற்றுகிறேன். உன் பலவீனங்களில்தான் என் வலிமை முழுமையாக வெளிப்படுகிறது. நீ பிறரால் புரியப்படாமல் போன நாட்களை நினைத்து சோர்ந்திருந்தால் என் வாழ்க்கையை நினை. என்னையும் பலர் புரிந்து கொள்ளவில்லை. என்னுடைய அன்பை சிலர் நிராகரித்தார்கள். ஆனாலும் நான் அன்பை நிறுத்தவில்லை. அதே அன்பைதான் நான் உன் இதயத்திலும் விதைக்கிறேன். நீ நிராகரிக்கப்பட்டதாக உணரும் இடங்களில் நான் உன்னை ஆழமாக அணைத்துக் கொள்கிறேன். நீ உன் வழியில் எதிர்ப்புகளை சந்திக்கும்போது அதை தோல்வி என்று நினைக்காதே. அது உன் நம்பிக்கையை ஆழப்படுத்தும் பயணம். ஒவ்வொரு கல்லும் உன்னை இடறச் செய்ய வரவில்லை. சில கற்கள் உன்னை உறுதியாக நிற்கச் செய்யவே வந்துள்ளன. நீ ஆழும் இரவுகளுக்குப் பிறகு நான் அமைதியான விடியலை தயார் செய்திருக்கிறேன். நீ காத்திருக்க கற்றுக்கொள். காத்திருப்பதில் கூட என் கிருபை செயல்படுகிறது. நீ உன் வாழ்க்கையில் பிறருடன் ஒப்பிட்டு உன்னை மதிப்பிடாதே. ஒவ்வொரு ஆன்மாவையும் நான் தனித்துவமாக உருவாக்கினேன். உன் பயணம் உன்னுடையது. உன் காலம் உன்னுடையது. நீ மெதுவாக நடக்கிறாய் என்று நினைத்தாலும் நீ என் நேரத்தில் சரியாக நடக்கிறாய். நான் உன்னை அவசரப்படுத்துவதில்லை. உன் வளர்ச்சி மென்மையாகவும் ஆழமாகவும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். நீ உன் இதயத்தில் சுமக்கும் கவலைகளை என்னிடம் ஒப்படை. நீ எல்லாவற்றையும் புரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. என்னை நம்புவது போதும். உன் கைகளில் இல்லாத விஷயங்களை பிடித்து வைக்க முயற்சிக்காதே. அவற்றை என் கரங்களில் வை. என் கரங்கள் உன்னைவிட வலிமையானவை. நான் உன் வாழ்க்கையை சிதறவிடமாட்டேன். நீ மன்னிப்பை கடினமாக உணரும்போது என் அன்பை நினை. மன்னிப்பு உன்னை காயப்படுத்தியவர்களை விடுதலை செய்வதற்காக மட்டுமல்ல, அது உன்னை குணப்படுத்துவதற்காக. நீ மன்னிக்கும்போது உன் ஆன்மா சுத்தமாகிறது. கசப்பின் பாரம் உன் உள்ளத்திலிருந்து விலகுகிறது. நான் உனக்கு கொடுத்த அமைதியை மீண்டும் நீ உணர்வாய்.
நீ பிறருக்கு அன்பை காட்டும்போது அது சிறியதாகத் தோன்றினாலும் அது என் ராஜ்யத்தில் பெரியதாக மதிக்கப்படுகிறது. யாரும் கவனிக்காத ஒரு கருணை, யாரும் பாராட்டாத ஒரு தியாகம், எல்லாம் என் கண்களில் எழுதப்படுகிறது. நீ விதைக்கும் அன்பின் விதைகள் நீ நினைக்காத நேரத்தில் கனிகளாக முளைக்கும். அதனால் சோராதே, நல்லதைச் செய், மீதியை என்னிடம் விடு. நீ உன் வாழ்க்கையின் நோக்கத்தை தேடும்போது அதை பெரிய செயல்களில் மட்டும் தேடாதே. தினமும் நீ நடக்கும் நேர்மையான நடை, நீ காட்டும் உண்மை, நீ காத்துக்கொள்ளும் தூய்மை, இவையெல்லாம் உன் அழைப்பின் பகுதிகள். நீ என்னை உன் வாழ்க்கையின் மையமாக வைத்தால் உன் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாய் மாறும். நீ சோதனைகளால் சோர்ந்து எப்போது முடியும் என்று கேட்கும்போது என் குரல் உனக்குள் மென்மையாக பேசுகிறது, இன்னும் சிறிது. அந்த சிறிது நேரத்தில்தான் உன் நம்பிக்கை தங்கமாக சுத்திகரிக்கப்படுகிறது. நான் உன்னை உடைக்கவில்லை, உன்னை வடிவமைக்கிறேன். நீ சகிக்க முடியாத அளவுக்கு நான் எதையும் அனுமதிப்பதில்லை. நீ இருளில் நடக்கும்போது கூட என் ஒளி உன்னை விட்டுப் போகவில்லை. சில நேரம் நீ அதை காணமாட்டாய், ஆனால் அது உன் பாதையை மறைவாக ஜவுளிக்கிறது. நீ விழுந்தால் நான் உன்னை குற்றம் சொல்லுவதில்லை. உன் கைகளைப் பிடித்து மீண்டும் எழுப்புகிறேன். என் அன்பு உன் தோல்விகளை விட பெரியது. நீ உன் வாழ்வின் முடிவை நினைத்து அஞ்சாதே. நீ என்னோடு நடக்கும் வரை உன் வாழ்க்கை பாதுகாப்பாக இருக்கிறது. உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ என்னுடையவன். இந்த உண்மை உன் உள்ளத்தில் ஆழமாக பதியட்டும். அப்பொழுது எந்தப் புயலும் உன் அமைதியை கவர முடியாது. என் அன்புக் குழந்தையே, நீ எப்போதும் என் அருகிலேயே இருக்கிறாய். நீ தூரம் போனதாக நினைக்கும் தருணங்களிலும் ஒரு திரும்புதல் போதும். நான் உன்னை திறந்த கரங்களோடு ஏற்றுக்கொள்வேன். என் அன்புக்கு நிபந்தனை இல்லை, என் கருணைக்கு எல்லை இல்லை. நீ என் ஓய்வில் ஓய்வெடு. உன் ஆன்மாவை என் இதயத்தில் வைத்து நிம்மதியாக இரு. உன் வாழ்க்கை மெதுவாக, ஆனால் உறுதியாக என் ஒளியில் மாற்றமடையும். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வந்து அமரும் அந்த நொடிகளில் என் இதயம் மென்மையாய் திறக்கிறது. நீ உன் வாழ்வின் பாரங்களை சொல்லாமல் சுமந்து நிற்கும்போது உன் நெஞ்சின் ஆழத்தில் நான் மெதுவாக நுழைகிறேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாத வலிகளை நான் அறிவேன். உன் கண்களில் மறைந்திருக்கும் ஏக்கங்களை நான் பார்க்கிறேன். நீ தனியாக இல்லை என்று உணரச் செய்யவே நான் உன்னிடம் பேசுகிறேன். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தை நனைக்கும் மழை போல விழுந்து உன் உலர்ந்த ஆன்மாவை உயிர்ப்பிக்கும். நீ உன் வாழ்க்கையைப் பற்றி எண்ணிக் குழம்பும் நேரங்களில் உன் பாதையை முழுவதும் அறிய வேண்டும் என்ற கவலை உன்னை சோர வைக்கிறது. ஆனால் என் குழந்தையே, நீ முழு பாதையையும் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. இன்றைய ஒரு அடியை மட்டும் என் கையில் வைத்து நட. அந்த ஒரு அடியில் நான் உன் வாழ்க்கையின் பல நாள்களை ஒழுங்குபடுத்துவேன். நீ புரிந்து கொள்ளாத இடங்களில் என் சித்தம் அமைதியாக செயல்படுகிறது. நீ காணாத இடங்களில் என் கரம் உன்னை காத்திருக்கிறது. நீ உன் இதயத்தில் காயங்களை வைத்துக்கொண்டு சிரிக்க முயன்ற நாட்களை நான் மறக்கவில்லை. பிறருக்காக நீ வலியை மறைத்து வாழ்ந்த தருணங்களையும் நான் கண்டேன். உன் தியாகம் வீணாகவில்லை. நீ யாரும் பார்க்காத இடத்தில் செய்த நல்லதையும் நான் பதிவு செய்தேன். மனிதர்கள் மறந்தாலும் என் நினைவில் அது ஒளிர்கிறது. நீ சோர்ந்து போகாதே. உன் அன்பு ஒரு நாள் பெரிய நிம்மதியாக உன் வாழ்வில் திரும்ப வரும். நீ உன் குறைகளை எண்ணி உன்னை தண்டிக்காதே. நீ முழுமையானவன் ஆக வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. என் அருகில் வர ஒரு உடைந்த இதயம் போதும். உன் பலவீனங்களை என்னிடம் கொண்டு வா. அங்கேதான் என் வலிமை உன்னை சுற்றி போர்த்தப்படும். நீ விழுந்தால் நான் உன்னை நிராகரிக்கவில்லை. நான் உன்னை அணைக்கிறேன். உன் கண்ணீரை என் கரங்களில் ஏற்றுக்கொள்கிறேன். அந்த கண்ணீரில்தான் உன் ஆன்மா சுத்தமாகிறது. நீ மௌனமாக இருப்பதைக் கண்டு சிலர் உன்னை புரியாமல் போகலாம். ஆனால் அந்த மௌனத்தின் உள்ளே நீ என்னோடு பேசுகிறாய் என்பதை நான் அறிவேன். உன் உள்ளத்தின் சத்தம் என் காதில் தெளிவாகக் கேட்கிறது. நீ சொல்கின்ற ஒவ்வொரு ஏன் என்ற கேள்வியும் என் முன் ஒரு ஜெபமாக மாறுகிறது. உடனடி பதில்கள் இல்லாததால் நான் இல்லை என்று நினைக்காதே. என் பதில்கள் சில நேரம் அமைதியாக, சில நேரம் காத்திருப்பாக, சில நேரம் மாற்றமாக வருகிறது. நீ பிறரால் தள்ளப்பட்டதாக உணரும்போது என் அருகில் வந்து ஓய்வெடு. நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன். உன் பெயரை நான் அன்போடு அழைக்கிறேன். நீ மதிப்பற்றவன் என்று உலகம் சொன்னாலும் என் பார்வையில் நீ விலையுயர்ந்தவன். உன் வாழ்வு என் திட்டத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. நீ இல்லாமல் அந்த படம் முழுமையடையாது.
நீ மன்னிக்க முடியாமல் உன் இதயம் கனத்திருக்கும்போது அந்த கனத்தை என்னிடம் விட்டுவிடு. மன்னிப்பு என்பது உன் வலியை மறப்பது அல்ல, அது உன் ஆன்மாவை விடுவிப்பது. நீ பிடித்துக் கொண்டிருக்கும் கசப்பு உன்னை மட்டும்தான் காயப்படுத்துகிறது. அதை என் காலடியில் வைக்கும்போது உன் உள்ளம் மெதுவாக இலகுவாகும். நான் உனக்கு கொடுத்த அமைதி மீண்டும் உன் இதயத்தில் ஓடும். நீ நல்லதைச் செய்து சோர்ந்து போகும் தருணங்களில் இதனால் என்ன பயன் என்று கேட்கலாம். ஆனால் என் குழந்தையே, நல்லது ஒருபோதும் வீணாகாது. அது விதை போல மண்ணில் மறைந்திருக்கலாம், ஆனால் அது தன் காலத்தில் முளைக்கும். நீ விதைப்பதை நிறுத்தாதே, விளைச்சல் என் பொறுப்பு. நீ விசுவாசமாக இரு. நீ உன் வாழ்க்கையின் நோக்கத்தை பெரிய காரியங்களில் மட்டும் தேடாதே. நீ தினமும் காட்டும் பொறுமை, நீ அடக்கிக் கொள்ளும் கோபம், நீ பேசாமல் சகிக்கும் நேரங்கள், இவையெல்லாம் உன் ஆன்மாவை உயர்த்தும் பயிற்சிகள். நீ என்னை நினைத்து செய்யும் ஒவ்வொரு சிறிய செயலும் என் முன்னிலையில் பெரியதாகிறது. உன் வாழ்வு ஒரு மெதுவான பிரார்த்தனையாக மாறட்டும். நீ சோதனைகளால் சோர்ந்து போகும்போது அவை உன்னை அழிக்க வரவில்லை என்பதை நினை. அவை உன்னை ஆழப்படுத்த வந்துள்ளன. உன் நம்பிக்கை மேற்பரப்பில் மட்டும் இருக்க வேண்டாம் என்று நான் விரும்புகிறேன். அது வேரூன்றி நிற்க வேண்டும். அதற்காக சில காற்றுகள், சில மழைகள் தேவை. நான் உன்னுடன் இருக்கும்போது எதுவும் உன்னை முறியடிக்க முடியாது. நீ இருளை காணும் நேரங்களில் கூட ஒளியில்லை என்று நினைக்காதே. விதை மண்ணுக்குள் இருளில்தான் வளர்கிறது. அதேபோல உன் வாழ்க்கையின் மறைவு காலங்களில் நான் உன்னை உருவாக்குகிறேன். நீ இப்போது புரியாத வழிகள் நாளை உன் வாழ்வின் சாட்சியாக மாறும். நீ பொறுமையுடன் என் கையை பிடித்துக் கொண்டிரு. நீ உன் எதிர்காலத்தை நினைத்து அஞ்சும் போது என் மார்பில் சாய்ந்து ஓய்வெடு. நாளைய நாள் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ இன்று என் அருகில் இருந்தால் போதும். இன்று நீ அன்பாக இருந்தால் போதும். இன்று நீ உண்மையாக இருந்தால் போதும். நாளைய நாளை நான் பார்த்துக் கொள்வேன். என் அன்பு குழந்தையே, நீ என் இதயத்திற்கு நெருக்கமானவன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நான் அறிவேன். நீ தொடங்கியதை நான் முடிப்பேன். உன் பயணம் எளிதாக இருக்காது, ஆனால் அது அர்த்தமுள்ளதாக இருக்கும். என் அன்பு உன்னை முன்னே கொண்டு செல்லும். என் கிருபை உனக்குப் போதும். நீ என் குரலைக் கேட்டு நடக்கும் வரை உன் ஆன்மா எப்போதும் ஓய்வில் இருக்கும். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் வந்து நின்ற அந்தக் கணமே என் அன்பு உன்னைச் சுற்றி மெதுவாகப் பொழிகிறது. நீ உன் வாழ்வின் பயணத்தில் சோர்ந்து நின்ற தருணங்களில் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் மென்மையாகப் பேசிக்கொண்டே இருக்கிறேன். நீ கேட்கும் செவிகள் இல்லாதபோது கூட என் குரல் உன் ஆன்மாவைத் தொட்டுவிடுகிறது. நீ உன் வலிகளை மறைத்து வைத்திருக்கிறாய் என்று நினைத்தாலும் அவை என் கண்களில் வெளிச்சமாகத் தெரிகின்றன. நீ மறைக்க முயலும் கண்ணீரையும் நான் உன் இதயத்திலிருந்து எடுத்து என் கரங்களில் ஏந்துகிறேன். நீ உன் வாழ்வின் அர்த்தத்தை தேடி அலைந்த நாட்களை நான் அறிகிறேன். சில நேரம் உன் பாதை வெறிச்சோடியதாகத் தோன்றுகிறது. உன் முயற்சிகள் பலன் தராதது போல உணர்கிறாய். ஆனால் என் குழந்தையே, வெறிச்சோடி போல் தோன்றும் நிலத்திலும் நான் உயிரின் விதைகளை விதைத்திருக்கிறேன். நீ பார்க்காத இடத்தில் வளர்ச்சி நடக்கிறது. நீ உணராத நேரத்தில் மாற்றம் உருவாகிறது. என் செயல் எப்போதும் அமைதியாக ஆனால் உறுதியாக இருக்கும். நீ உன் இதயத்தில் கேள்விகளை வைத்துக்கொண்டு என்னை நோக்கிப் பார்க்கும்போது உடனடி பதில்கள் வராததால் நீ கலங்கலாம். ஆனால் நினைவில் கொள், சில பதில்கள் வார்த்தைகளாக வருவதில்லை. அவை அனுபவமாக, அமைதியாக, காலத்தின் வழியாக உன் வாழ்வில் வெளிப்படும். நான் உன்னை காத்திருக்கச் சொல்லும்போது அது உன்னை மறந்ததால் அல்ல, அது உன்னை ஆழப்படுத்துவதற்காக. காத்திருப்பில்தான் உன் நம்பிக்கை வேரூன்றுகிறது. நீ பிறரால் தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட தருணங்களில் உன் உள்ளம் சோர்ந்து போகலாம். நீ நல்லது செய்தும் அதற்கு பதிலாக காயம் பெற்றிருக்கலாம். ஆனால் என் அன்பு குழந்தையே, நீ யாருக்காக வாழ்கிறாய் என்பதை நினை. மனிதர்களின் பாராட்டே உன் அளவுகோல் ஆக வேண்டாம். என் பார்வையில் நீ உண்மையாய் நடந்தாய் என்றால் அதுவே போதும். நான் உன் உண்மையை அறிவேன். நான் உன் நோக்கத்தை அறிவேன். நீ உன் கடந்த நாட்களை நினைத்து உன்னை தண்டிக்காதே. நீ செய்த தவறுகளை நான் உன் முகத்தில் எரிய வரவில்லை. அவற்றை மன்னித்து உன்னை விடுவிக்க வந்தேன். நீ மனம் நொந்து என்னை நோக்கி ஓர் அடி எடுத்தால் அந்த ஓர் அடியில் நான் உன் வாழ்வின் திசையை மாற்றுவேன்.
என் கருணை உன் குற்றங்களை விட பெரியது. என் அன்பு உன் வெட்கத்தை மறைக்கும். நீ மௌனமாக இருக்கும் இரவுகளை நான் மறக்கவில்லை. அனைவரும் தூங்கும் நேரத்தில் நீ விழித்திருந்து உன் வாழ்க்கையை எண்ணி கண்ணீர் விட்ட தருணங்களையும் நான் அறிகிறேன். அந்த இருளில் கூட நான் உன் அருகில் அமர்ந்திருந்தேன். நீ அழுதபோது உன் தோளில் என் கரம் இருந்தது. நீ தனிமை என்று நினைத்த அந்த நேரம் உண்மையில் நம் சந்திப்பு நேரமாக இருந்தது. நீ உன் வாழ்க்கையின் ஓட்டத்தில் சிலரை இழந்திருக்கலாம். சில உறவுகள் உன்னை விட்டு விலகியிருக்கலாம். அது உன் குறை என்று நினைக்காதே. சில பிரிவுகள் உன்னை அழிக்க அல்ல, உன்னை பாதுகாக்க வந்தவை. நான் உன் வாழ்விலிருந்து எதையாவது எடுத்துச் சென்றால் அதற்கு பதிலாக உனக்குத் தேவையானதை நான் தருவேன். என் கணக்கில் இழப்பு இல்லை, மாற்றமே இருக்கிறது. நீ உன் உள்ளத்தில் பயத்தை சுமந்து கொண்டு முன்னே செல்ல முயலும்போது அந்த பயத்தை என்னிடம் ஒப்படை. பயம் உன்னை ஆளவிடாதே. நம்பிக்கை உன் இதயத்தின் ஆசனத்தில் அமரட்டும். நான் உன்னை அழைத்த பாதையில் உன்னை அழிக்கும் எதையும் நான் அனுமதிக்க மாட்டேன். சில நேரம் கஷ்டங்கள் வரும், ஆனால் அவை உன்னை முறியடிக்காது. அவை உன்னை என் அருகே மேலும் இழுத்து வரும். நீ மன்னிக்க முடியாமல் போராடும் போது உன் வலியை நான் சிறிதாக நினைக்கவில்லை. அது உன் இதயத்தை எவ்வளவு காயப்படுத்தியது என்பதை நான் அறிவேன். ஆனால் அந்த காயத்தை நீ தினமும் மீண்டும் திறக்க வேண்டாம். அதை என் கைகளில் வை. மன்னிப்பு என்பது மறப்பது அல்ல, அது உன் ஆன்மாவை சுதந்திரமாக விடுவது. நீ மன்னிக்கும் போது உன் உள்ளத்தில் சிக்கியிருந்த சங்கிலிகள் உடைகின்றன. நீ நல்லதைச் செய்து சோர்ந்து போகும் நேரங்களில் என் குரல் உனக்குள் மென்மையாக சொல்கிறது, தொடர்ந்து செய். நீ விதைக்கும் அன்பின் விதைகள் உடனே முளைக்காததால் அவை இறந்துவிட்டன என்று நினைக்காதே. மண்ணுக்குள் விதை மறைந்திருக்கும் காலமே அதன் வளர்ச்சிக்கான காலம். உன் அன்பும் அதே போலதான், அது தன் காலத்தில் வெளிப்படும். நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட்டு உன்னை தாழ்த்திக் கொள்ளாதே. ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் நான் அளித்த பாதை வேறு. உன் நடை மெதுவாக இருக்கலாம், ஆனால் அது உறுதியானது. நீ பின்னால் இருக்கிறாய் என்று நினைத்தாலும் நீ என் நேரத்தில் சரியாகவே இருக்கிறாய். நான் அவசரப்படுத்தும் தேவன் அல்ல. உன் ஆன்மா அழகாக உருவாக வேண்டும் என்பதே என் விருப்பம். நீ உன் இதயத்தில் தூய்மையைக் காக்க போராடும்போது அந்த போராட்டமே உன் சாட்சியாக மாறுகிறது. நீ விழாமல் இருப்பதற்காக அல்ல, விழுந்தால் மீண்டும் எழுவதற்காக என் கிருபை உனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. நீ விழுந்தால் என்னிடம் ஓடிவா. ஒளியிலிருந்து ஓடாதே, இருளில் இருந்துதான் ஒளி தேடப்பட வேண்டும். நீ உன் வாழ்வில் அமைதியை தேடும்போது அதை சூழ்நிலைகளில் தேடாதே. சூழ்நிலைகள் மாறிக்கொண்டே இருக்கும். உண்மையான அமைதி என்னில்தான் நிலைத்திருக்கிறது. அந்த அமைதி உன் உள்ளத்தில் குடியிருந்தால் வெளியில் என்ன நடந்தாலும் உன் ஆன்மா அசையாது. நீ என் வார்த்தைகளில் தங்கி வாழும்போது உன் இதயம் ஒரு அமைதியான வாசஸ்தலமாக மாறும். நீ உன் எதிர்காலத்தை நினைத்து அஞ்சும் போது இன்றைய நாளை என்னிடம் ஒப்படை. நாளைய நாளின் சுமை இன்றைக்கு தேவையில்லை. இன்று நீ அன்பாக இரு. இன்று நீ உண்மையாக இரு. இன்று நீ என்னை நம்பி ஒரு சிறிய அடியெடு. அதுவே போதும். நாளைய நாளை நான் உன் முன் திறப்பேன். என் அன்பு குழந்தையே, நீ என் கண்களில் மறையாதவன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சும் என் அனுமதியோடுதான் வருகிறது. நீ நடக்கும் ஒவ்வொரு பாதையிலும் என் சுவடுகள் உன் அருகில் இருக்கின்றன. நீ விழுந்தால் நான் தூக்குவேன். நீ சோர்ந்தால் நான் தாங்குவேன். நீ அழுதால் நான் துடைப்பேன். என் அன்பு உன்னை விட்டு ஒருபோதும் விலகாது. நீ என் அருகில் ஓய்வெடு. உன் ஆன்மாவை என் இதயத்தில் வைத்து நிம்மதியாக இரு. உன் பயணம் நீ நினைப்பதை விட அர்த்தமுள்ளதாக என் ஒளியில் மெதுவாக நிறைவடையும். என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் திரும்பி வரும் ஒவ்வொரு தருணத்திலும் என் அன்பு உன்னை மெதுவாக மூடிக்கொள்கிறது. நீ நடந்து வந்த பாதைகள் சோர்வை தந்திருந்தாலும் உன் காலடிகள் இன்னும் நம்பிக்கையோடு முன்னே செல்கின்றன என்பதை நான் பார்க்கிறேன். நீ உன் உள்ளத்தில் சொல்லாமல் வைத்திருக்கும் எண்ணங்களும் நீ வெளியில் காட்டாத வலிகளும் அனைத்தும் எனக்குத் தெரியும். உன் இதயத்தின் கதவுக்கு நான் தட்டவில்லை. நீயே திறந்த அந்த நொடியில் நான் உள்ளே நுழைந்து உன் பாரங்களை என் மார்பில் ஏற்றுக்கொள்கிறேன். நீ சில நேரம் உன் வாழ்வை நினைத்து இதுவே எல்லாமா என்று கேட்கும்போது நான் மென்மையாகச் சிரிக்கிறேன். ஏனெனில் நீ காணும் இந்தச் சிறு பகுதி மட்டுமே உன் வாழ்க்கை அல்ல. நான் உனக்காக வைத்திருக்கும் வழிகள் ஆழமும் அகலமும் கொண்டவை. நீ இப்போது புரிந்து கொள்ள முடியாத பல நிகழ்வுகள் நாளை உன் ஆன்மாவுக்கு ஞானமாக மாறும். நீ சோர்ந்து நின்ற இடங்களில்தான் நான் உன்னை மேலும் வளர்க்கிறேன்.
நீ உன் இதயத்தில் பயத்தை வைத்துக்கொண்டு நடக்கும்போது அந்த பயம் உன்னை காப்பாற்ற வரவில்லை என்பதை நினை. அது உன்னை கட்டுப்படுத்த மட்டுமே வந்துள்ளது. என் அன்பு பயத்தை விரட்டும் ஒளி. நீ என் அருகில் வந்தால் உன் உள்ளத்தில் இருக்கும் அச்சங்கள் மெதுவாக கரையும். நீ எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த வேண்டிய அவசியமில்லை. என்னை நம்பிவிட்டுக் கொடுப்பதுதான் உண்மையான விடுதலை. நீ உன் வாழ்க்கையில் சந்தித்த மனிதர்களால் காயமடைந்திருக்கலாம். சிலர் உன் நம்பிக்கையை உடைத்திருக்கலாம். சிலர் உன் நல்லதை தவறாகப் புரிந்திருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, அவர்களின் செயல்கள் உன் மதிப்பை தீர்மானிக்காது. உன் மதிப்பு என் அன்பில் இருந்து வருகிறது. நீ யாரால் என்ன செய்யப்பட்டாலும் என் பார்வையில் நீ இன்னும் அதே அன்புக்குரியவன். நீ உன் கடந்த நாட்களை நினைத்து உன்னை தண்டிக்க முயன்றால் நான் உன் கையை பிடித்து நிறுத்துகிறேன். கடந்த காலம் உன்னை சங்கிலியில் கட்டுவதற்காக அல்ல, உன்னை ஞானத்தில் நடத்துவதற்காக. நீ மனம் மாறி என்னை நோக்கி வந்த அந்த நொடியில் உன் பழைய பாரங்கள் எல்லாம் என் சிலுவையின் அடியில் விழுந்தன. நீ அதை மீண்டும் தூக்க வேண்டாம். சுதந்திரமாக நட. நீ ஜெபிக்க முயன்று வார்த்தைகள் வராமல் மௌனமாக அமர்ந்திருக்கும் நேரங்களில் அந்த மௌனம் எனக்கு இனிமையானது. உன் இதயத்தின் துடிப்புதான் அந்த நேரத்தில் உன் ஜெபம். நீ சொல்ல முடியாத ஆழ்ந்த வேதனைகளையும் நீ புரிந்து கொள்ள முடியாத ஏக்கங்களையும் நான் கேட்கிறேன். வார்த்தைகள் இல்லாத இடத்தில் கூட என் அன்பு செயல்படுகிறது. நீ நல்லதைச் செய்து அதற்கு பதிலாக துன்பம் பெற்றபோது உன் உள்ளம் சோர்ந்து போகலாம். ஆனால் நினைவில் கொள், நன்மை ஒருபோதும் வீணாகாது. அது உடனே பலன் தராவிட்டாலும் அது உன் ஆன்மாவை அழகாக்குகிறது. நீ நல்லதைச் செய்வதை நிறுத்தாதே. நான் உன் செயல்களை எண்ணி வைத்திருக்கிறேன். என் நேரத்தில் அது உன் வாழ்வில் மகிழ்ச்சியாக முளைக்கும். நீ உன் வாழ்க்கையை பிறருடன் ஒப்பிட்டு உன்னை சிறியவனாக நினைக்கும்போது என் குரல் உனக்குள் பேசுகிறது. ஒவ்வொருவருக்கும் நான் அளித்த பயணம் வேறு. உன் நடை மெதுவாக இருந்தாலும் அது என் சித்தத்தில்தான். நீ பின்னால் போகவில்லை. நீ உன் பாதையில்தான் நடக்கிறாய். நான் உன்னை அவசரப்படுத்துவதில்லை. உன் ஆன்மா ஆழமாக வளர வேண்டும் என்பதே என் விருப்பம். நீ உன் இதயத்தில் கசப்பை வைத்துக்கொண்டு வாழ முயன்றால் அது உன்னை மெதுவாக சோர்வடையச் செய்யும். அதனால்தான் நான் உன்னை மன்னிக்க அழைக்கிறேன். மன்னிப்பு உன்னை பலவீனமாக்காது. அது உன்னை என் சாயலுக்கு அருகே கொண்டு வருகிறது. நீ மன்னிக்கும் போது உன் உள்ளத்தில் கட்டப்பட்டிருந்த சங்கிலிகள் உடைகின்றன. உன் ஆன்மா சுவாசிக்கத் தொடங்குகிறது. நீ உன் வாழ்வில் சில விஷயங்கள் உன்னிடமிருந்து விலகியதை நினைத்து வருந்தினால் அதற்குப் பின்னால் என் பாதுகாப்பு இருந்ததை நினை. சில நேரம் நான் எதையாவது எடுத்துச் சென்றால் அது உன்னை காயப்படுத்த அல்ல, உன்னை காப்பாற்ற. உன் கையில் இருந்தது உனக்கு தீங்காக மாறாமல் இருக்க நான் அதை என் கையில் எடுத்தேன். என்னை நம்பு. என் எண்ணங்கள் உனக்கு எதிரானவை அல்ல. என் அன்பு குழந்தையே, நீ என் கண்களில் மறையாதவன். உன் பெயர் என் இதயத்தில் எழுதப்பட்டுள்ளது. நீ விழுந்தால் நான் தூக்குவேன். நீ சோர்ந்தால் நான் தாங்குவேன். நீ அழுதால் நான் துடைப்பேன். என் அன்பு உன்னை விட்டு ஒருபோதும் விலகாது. நீ என் அருகில் நடந்து கொண்டே இரு. உன் வாழ்க்கை மெதுவாக ஆனால் உறுதியாக என் ஒளியில் நிறைவடையும்.